ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெஷினில் வந்து இந்த மாதிரி ஓவராக சவுண்டு கேட்டு பாபின்லேருந்து மேலே நூல் வராமல் நமக்கு வந்து மிஷின் ப்ராப்ளம் பண்ணுதுன்னா நம்ம அதை வந்து எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். மிஷினை வந்து இந்த மாதிரி மண்டே மட்டும் தனியாக இந்த மாதிரி சரித்து வச்சுக்கோங்க. சரித்து வச்சுட்டு பாபினுக்கு போகக்கூடிய கம்பி இது வந்து எனக்கு லூஸாக கிடக்குது. அதனால தான் எனக்கு பாபினோட நூலும் மேலே வரல, ரொம்ப ஓவராக சவுண்டாக கேட்குறது. இதை வந்து அந்த நட்டை நம்ம இந்த மாதிரி ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து அந்த சவுண்டும் கேட்காது, பாபினோட நூலும் நமக்கு மேலே கரெக்டாக வரும். இதை வந்து எப்படி சரி செய்யலாங்கிற ஃபுல் வீடியோ வந்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தையல் போடும்போது வந்து எனக்கு நீட்டாக தையல் வருது, பாபினோட நூலும் எனக்கு மேலே வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.